हरे कृष्णा प्रभु जी, प्रणाम्स। हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம வந்துட்டு டே 5 பார்க்க போறோம். சாரி, டே 7, க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம். அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பகவானோட நாமம், அதோட மகிமைகள் பார்த்துட்டு இருக்கோம். கலியுகத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்றதுதான். அந்த வகையில இன்னைக்கு நம்ம 7வது நாளா நம்ம வந்து க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பார்த்தோம். பகவானோட நாமம் வேறு அப்படின்றது கிடையாது, முற்றிலும் தெய்வீகமானது பகவானோட நாமம். பகவான் சம்பந்தப்பட்ட எல்லாமே, இந்த ஜடவுலக சம்பந்தம் துளியும் கிடையாது அப்படின்றத பார்த்தோம். ஆனா பகவான் இந்த ஜடவுலகத்தை கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், நம்ம வந்துட்டு எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கலியுக தர்மமான இந்த பகவானோட நாமத்தை நம்ம நல்லபடியா உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நம்மளோட இந்த பாபங்கள்லாம் தொலைச்சு நம்மள முக்திக்கு எடுத்துட்டு போற விஷயம். ஏன்னா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி அப்படின்றது ரொம்ப சிரமமானது. பிறக்கிறதுன்றது சிரமம். ஆத்மாக்கள்லாம் வந்துட்டு மேகத்துல கலந்துருக்கும். அது வந்து என்ன ஆகும், மழையா வரும்போது நிலத்துல வந்துட்டு பயிர்களோட மிங்கலாகும். அந்த பயிர்களை மனிதர்கள், உயிரினங்கள் எடுத்துக்கும் போது அந்த ஆத்மா அதற்கான சரீரத்தை எடுத்துக்கிட்டு பிறப்பு எடுக்குது. அதுவும் அம்மாவோட வயிற்றுல 9 மாதங்கள் ஹியூமன் லைஃப்னா இருக்கணும், ஒரு சாக்கு பைக்குள்ளார இருக்கிற மாதிரி. நம்மளால ஒரு 5 நிமிஷம் இருக்க முடியாது இருட்டான ஒரு சாக்கு பையில, இல்லைங்களா? ஆனா அங்க அம்மாவோட வயிற்றுல நம்ம 9 மாதங்கள் இருக்கிறோம். அதுவும் சிரமமானதுதான். கொஞ்சம் பூச்சிகள்லாம் கடிக்கும், வலி. இதெல்லாம் வந்து 3வது கேண்டோல பாகதத்துல குழந்தை வந்துட்டு வயிற்றுல இருக்கும்போது எப்படி ப்ரேயர் பண்ணுன்றதே இருக்கு. அந்த வகையில இந்த பிறவிலையாவது நான் வந்து பகவானே பக்தி பண்ணி ஒண்ணு வந்து அடைஞ்சிடணும் அப்படின்னு வந்து வேண்டிப்போமா. ஏன்னா நம்ம அப்பதான் அந்த டிராவல் பண்ணிருப்போம். நல்லது பண்ணியிருந்தா சொர்க்கத்துக்கு போயிருப்போம், தவறு பண்ணியிருந்தா நரகத்துல போய் தண்டனை அனுபவிச்சிருப்போம். அதுக்கப்புறம் இந்த ரஜகுணம் தமகுணத்துல இருந்தோம்னா தாழ்ந்த பிறவில பிறந்து மனித பிறவை கஷ்டப்பட்டு அடைஞ்சிருப்போம். அந்த மாதிரி டிராவல்லாம் பண்ணதுனால கொஞ்சம் அந்த உணர்வு சில ஆத்மாக்களுக்கு மட்டும் கிடைக்கும். அது என்ன பண்ணும், பகவான்கிட்ட வேண்டிக்கும், இந்த பிறவிலையாவது பகவானே பக்தி பண்ணி உன்னை வந்து அடைஞ்சிடணும், இந்த கஷ்டமான பிறப்பிறப்பு சுழற்சி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஆனா என்ன ஆகும், பிறந்ததுக்கு அப்புறம் அந்த மாயா அது வந்து ஆக்குப்பை பண்ணிக்கும். அப்போ மறுபடியும் போன ஜென்மத்துல இருந்த 15வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா, புருஷோத்தம யோகத்துல. அதுல பார்த்தோம், என்ன பார்த்தோம், அந்த கான்சியஸ்னஸ் காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல நம்மளோட கர்மங்கள், நம்மளோட குணங்கள், ஆசைகள் இதெல்லாம் தாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் அந்த பகவான் 15 சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ஞாபகம், மறதி, நினைவு இதெல்லாம் என்னாலதான் கொடுக்கப்படுதுன்னு. அப்போ ஒரு ஆத்மா என்ன விருப்பப்பட்டிருந்ததோ அந்த ஞாபகங்கள், அதற்கு ஏற்ற மாதிரி மறதி, அதற்கு ஏற்ற ரிமெம்பரன்ஸ், இதெல்லாம் வந்துட்டு நாலேஜ். மறதி, ஞாபகம், நாலேஜ் இதெல்லாம் பகவான் நமக்கு கொடுக்கணும். மறுபடியும் அந்த பிறவி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கர்மங்களை தொலைக்கிறதுக்காக எடுத்திருப்போம். ஆனா மறுபடியும் நிறைய கர்மங்களை சேகரிச்சிருவோம். அப்படி நம்ம வாழ்க்கைன்னா அது பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்றதுல போயிட்டு இருக்கு. அப்ப பிறப்புன்றதும் சிரமமானது, இறப்புன்றதும் கடினம் தான். பல தேள்கள் ஒரே நேரத்துல கொட்டினா எவ்வளவு வலி வேதனை இருக்குமோ அந்த மாதிரி அந்த ஆத்மாவுக்கு இந்த சரீரத்துல இருந்து வெளியில போகிறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அப்ப அவ்வளவு வேதனையோட அந்த ஆத்மா சரீரத்துல இருந்து வெளியில வருது, வந்து வைத்தாரணி ரிவரை கிராஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் போயிட்டு அந்த கோதானம் பண்ணல அப்படின்னா அதுலயும் என்ன ஆயிடும், நமக்கு அந்த வைத்தாரணி ரிவரை கிராஸ் பண்றதும் சிரமமாயிடும். அப்ப இந்த மாதிரி நிறைய சிரமங்கள் உட்பட்டு மறுபடியும் என்ன பண்றோம், அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில போக வேண்டிய இடம்லாம் சொர்க்கம் நரகம்லாம் போய் நல்லபடியா பார்த்துட்டு தாழ்ந்த பிறகுலாம் பிறகு அதுலயும் பிறந்துட்டு ஹியூமன் லைஃப்க்கு நம்ம வரும். இந்த மாதிரி சிரமங்கள், அப்புறம் ஓல்டேஜ் கேட்க வேணாம், அடுத்தவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கணும், மறதி, வலி, வேதனை, நோய் இதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி டிசீஸ்னாலும் அதுவும் நமக்கு சிரமமான ஒரு விஷயம்தான். இவ்வளவு கஷ்டங்கள், அத்தியாத்ம, அதிபூத்த, அதிதெய்வா, இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு இந்த வாழ்க்கையில். நம்ம வெளியில வரணும்,
அப்ப இவ்வளவு சிரமங்கள் நிறைஞ்ச இந்த மாய உலகத்துல நம்ம இருக்கணுமா, நம்ம இருக்க வேண்டியவங்களன்னா கண்டிப்பா கிடையாது. ஆத்மா பகவானோட சொரூபம், சச்சிதானந்த சொரூபம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பகவானை அடையணும். நம்ம இருக்க வேண்டியது இந்த ஜட உலகம் அல்ல, பகவானோட லோகத்துல பக்தி பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருக்க வேண்டியவங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதற்கு ஏதுவாதான் நாமம், பகவான நாமம் கலியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டியா நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி நம்ம நாமத்தை நல்லபடியா உச்சரிக்கும் போது என்ன ஆகும்? நம்ம வந்துட்டு விஷ்ணு தூதர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல கிருஷ்ணரும் நம்மளோட குருவும் ஆத்மாவை 2 கையும் பிடிச்சிட்டு நம்மள அப்படியே கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போகும்போது வழியில சொர்க்கம்லாம் நம்மளுக்கு தெரியும். நம்ம இந்த ஜட உலகத்திலேயே சிலதுக்கு ஆசைப்படுறோம்னா, திடீர்னு சொர்க்கத்தெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும்? ஆசை வந்து நம்ம டக்குனு அதுக்குள்ளார போயிடுவோம். ஏன்னா இந்திரர்கள் எல்லாரும் கூப்பிடுவாங்க. சந்திரர்கள், இந்திரர்கள் அவங்கலாம், இந்திரன், சந்திரன், அப்புறம் சூரியன் இவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. விஷ்ணு லோகத்துக்கு போறீங்க, எங்க கூட வந்து கொஞ்ச நாள் தங்கிட்டு போங்கன்னு. நம்ம இந்த சின்ன சின்ன ஜட உலக ஆசைகளுக்கே நம்ம வந்துட்டு அடிமைகளா இருக்கும்போது, அந்த மாதிரி சொர்க்கத்துல கூப்பிட்டா நம்ம திடீர்னு ஆசைப்பட்டு அங்க போயிடக்கூடாது இல்லையா? அதனாலதான் டிட்டாச்ட் அப்படின்றத பகவான் ரொம்பவே ஸ்ட்ராங் அதுல இருக்காங்க. என்ன தவிர சர்வதர்மான் பரித்யக்ஷ, என்ன தவிர வேற யார், அதாவது என்கிட்ட மட்டும் சரணாகதி. எதனால அப்படின்னா, நம்ம அந்த பாதை போறோம் இல்லையா, அதுல எங்க நம்மளுக்கு ஒரு விருப்பம் ஏற்பட்டு நம்ம அந்த பக்கம் போயிடக்கூடாது இல்லையா? அதனால வந்துட்டு டிட்டாச்மெண்ட், அதனாலதான் அதை நிறைய கொண்டு வரணும். சின்ன சின்ன இந்த விஷயங்கள் சரி, நாக்கோட ருசியை கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்புறம் நம்மளுடைய எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா போற பாதையில சிரமம் இல்லையா? சோ அதனால வந்துட்டு நம்ம டிட்டாச்சா இருக்கணும் இந்த ஜட உலகத்துல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்படியே நம்மளை கூட்டு போனதுக்கு அப்புறம் நம்மள என்ன பண்ணுவாங்க? அந்த இது ரஜா நதி, புண்ணியமான நதி, அதுல வந்து நம்மள டிப் பண்ணி, அப்புறம் அதுல வந்துட்டு நிறைய நிறைய பேர் வந்து நமக்கு வந்துட்டு அங்க உள்ள முக்தாத்மாக்கள்லாம் நம்மள வந்துட்டு அலங்கரிப்பாங்க. நல்லா அழகா அலங்கரிச்சு பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பிப்பாங்க. இந்த மாதிரி போறது சிறந்தது. இந்த மார்க்கத்துக்கு போறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? நாமத்தை உச்சரிக்கணும், பகவான நாமத்தை நல்லபடியா உச்சரிக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு ஏதுவான கிளாஸ் தான் இந்த 10 ஸ்பெஷல் செஷன்ஸ், பகவான் நாமத்தை உச்சரிக்கணும்ன்றத ஸ்ட்ரெஸ் பண்றதுக்காக. ஸோ அந்த வகையில நம்ம இன்னைக்கு 7வது நாளை நம்ம பார்க்குறோம். அதை நம்ம நல்லபடியா நம்ம பார்ப்போம் என்ன இருக்கு அப்படின்றது. ஹரே கிருஷ்ண, ஸ்ரீ வித்யா மாதாஜி, பத்மா மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்துட்டு க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் ரெஃபரன்ஸ் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கறோம் அப்படின்னா, பக்தி ரசாமிரத சிந்து. பொதுவாக கௌடிய சம்பிரதாயத்துல, வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பிரதானமா ஃபாலோ பண்றது பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம். அதுக்கப்புறம் வந்து பக்தி ரசாமிரத சிந்து, ரூப கோஸ்வாமி எழுதின புக் இது. டிவோஷனல் சர்வீஸ், அதுல வந்து எப்படி நம்ம தலைச்சிருக்கிறது அப்படின்றதுதான். எப்படி சாதனா பக்தி பண்ணணும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும், எல்லாம் நம்மளுக்கு குறிப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. பக்தி, பிரேம பக்தியோட அந்த புரிதல் நமக்கு நல்லபடியா அந்த புக்ல கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அப்புறம் ஈஷோபனிஷத் இதெல்லாமும் இருக்கு. இப்ப நீங்க அட்வான்ஸ் கிளாஸ்ல ஜாயின் பண்ணீங்கன்னா அதுல இருந்து படிப்பீங்க. ஈஷோபனிஷத், பக்தி ரசாமிரத சிந்து, அப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், பகவத்கீதை. இந்த 4 தான் பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல உங்களுக்கு நல்லபடியா கிடைக்க வரும். அந்த வகையில பக்தி ரசாமிரத சிந்து அதோட ரெஃபரன்ஸ்ல இருந்தா நம்ம எடுத்துக்கிறோம். அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதீன பவேத் கிரக்யமிந்திரியை சேவோன்முக்யே ஹி ஜீவாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்துரத்திதஹ. No one can understand the transcendental nature of the name, form, quality, and pastimes of Sri Krishna, though his materially contaminated senses, only when one becomes spiritually saturated by transcendental service to the Lord, or the transcendental name, form, quality, and pastimes of the Lord revealed to him. அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். No one can understand the transcendental nature of the name, form, quality, pastimes of Krishna through his materially contaminated senses. எப்படி நம்ம மெட்டீரியலி கண்டாமினேட்டட் சென்சஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு 4 குறைபாடுகள் இருக்கு இல்லைங்களா? நம்ம பகவத்கீதை கிளாஸ்லயே நம்ம பார்த்திருக்கோம். என்னென்ன 4 குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், நம்மளோட புலன்கள் நமக்கு சரியான இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்காது அப்படின்றதான். கண்ணால நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்காது. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளா
பாம்பு கயிறா தெரியும், கயிறு பாம்பா தெரியும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா. அப்புறம் ஒரு சூரியனை நமக்கு சின்னதா தெரியுது இங்க இருந்து பார்க்கும்போது. அப்ப நம்ம அதுதான் உண்மை நம்பிட முடியுமா? கிடையாது. சூரியன் பல மடங்கு பெருசு இல்லைங்களா? அப்ப நம்மளோட சென்சஸ் நமக்கு சரியான எல்லா சென்ஸும் இப்படிதான். நாக்கு, காது எல்லாத்துக்குமே ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. அந்த வகையில நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கும் போது அது நமக்கு சரியான புரிதல் நமக்கு கொடுக்காது. அப்படின்னும் போது இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் அது நம்ம இந்த கண்டிஷன் சொல்லுக்குள்ள குறைபாடு. அதுக்கப்புறம் இல்யூஷன், அந்த ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறது. காணல் நீர் டெசர்ட்ல பாக்குறோம் இல்லைங்களா? காணல் நீர் என்ன பார்க்க தண்ணி மாதிரி இருக்கும். ஆனா கிட்டக்க போக போக என்ன ஆகும்? அங்க தண்ணி இருக்காது. அதுதான் பாகதத்திற்குள்ள 1வது ஸ்லோகத்துல வியாசர் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நெருப்பு இருக்கு அப்படின்னா அதுக்கு மேல தண்ணி இருக்கிற மாதிரி அப்படியே நமக்கு ஒரு தெரியும் இல்லைங்களா? அந்த நல்ல ஜோதி யாகம் எல்லாம் வளர்க்குறாங்கன்னா மேல அப்படியே தண்ணீர் இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியும். நிஜமாலுமே அங்க தண்ணி இருக்கான்னா கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த செயல் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஷிப்ல போறவங்களுக்கு கடல்ல வந்து ஒரு நிலம் இருக்கிற மாதிரி தெரியும், ஹாரிசான்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க போனா நிலம் இருக்காது. ஆனா அந்த மாதிரி தெரியும். எப்படி நம்ம டெசர்ட்ல வந்து தண்ணீர் இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனா காணல் நீர்ன்னு சொன்னோடனே அதே மாதிரி இது சீலையும் அந்த மாதிரி செயலர்ஸ் வந்து சில சமயம் பிவல்டட் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு புரியாம இருக்கு இல்லையா? இல்யூஷன், ஒரு மாதிரி தெளிவில்லாம இருக்கிறது, அது ஒரு குறைபாடு நமக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவோம். தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகள் பண்ற இயல்பு நமக்கு உண்டு. அந்த வகையில் நம்மளால நாலேஜ்லயும் நம்ம என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சுக்கல மிஸ்டேக்ஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ அதனால அதுவும் ஒரு தவறு, அது ஒரு குறைபாடு. அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணதை நம்ம என்ன பண்ணிடுவோம்? மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் இல்லைங்க? ஹிப்போக்ரசி, அதுவும் நம்மளோட குறைபாடு. இது எல்லாமே இந்த கண்டிஷன்ஸோட குறைபாடா இருக்கு. சோ இதை வச்சுட்டு பகவான் எப்படிப்பட்டவங்க? தெய்வீகமானவங்க இல்லைங்களா? இந்த புலன்களால உணரக்கூடியவங்க கிடையாது. இந்த இவங்க ரூபகோஸ்வாமி என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, நோ ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் த டிரான்செண்டல் நேச்சர். பகவானோட தெய்வீகமான நாம ரூப குணநிலைகளை நம்மளால இந்த ஜட புலன்களை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஒன்லி வென் ஒன் பிகம்ஸ் ஸ்பிரிச்சுவலி சேச்சுரேட்டட் பை டிரான்செண்டல் சர்வீஸ் டு த லார்ட். டிவோஷனல் சர்வீஸ் செய்ய செய்ய நமக்கு என்ன ஏற்படும்? நிறைய பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்க. பக்தி சேவைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சன மந்தனம், தாசம் சாக்கியம், ஆத்ம நிவேதனம். பிரகலாத் மகாராஜ் நமக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகா இல்லைங்களா? ஒரு டைப் ஆஃப் பக்தி கிடையாது, நிறைய இருக்கு. விதவிதமா நம்ம பகவான் என்ன பண்ணலாம்? பக்தி பண்ணலாம், என்ஜாய் பண்ணி இல்லைங்களா? பகவான் திருப்தி பண்ணலாம். அந்த வகையில் நம்ம பக்தி சேவை நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது நம்ம பகவானோட நாம ரூப குணலீலைகளை நல்லபடியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எப்படி நம்மளுக்கு உயிர் இருக்குன்றத உணரதான் முடியுது. அதே மாதிரி பகவான் பக்தி இதெல்லாம் உணரும் போதுதான் அதோட சுகம் தெரியும். இந்த கண்ணால நான் உயிரை பார்க்கல அதனால உயிர் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா? கிடையாது இல்லைங்களா? அது சயின்டிஸ்டுமே இப்ப வந்துட்டு உயிர் இல்லைன்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? கிடையாது இல்லைங்களா? அது ரொம்ப ஆத்மான்றது பார்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த வகையில இப்ப பகவானையும் பக்தியும் நம்மளால உணரதான் முடியும். பகவானை காமி அப்படின்னா உணர்ந்தால்தான் பகவானை நம்ம அது உணர்தல் மூலியமா தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த புலன்கள் மூலியமா நம்மளால அதை தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னாதான் தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த ஸ்லோகத்துல பக்தி ரசாமிர்த சிந்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், பகவானோட நாம ரூப குணலீலைகள் இந்த ஜட சம்பந்தப்பட்ட புலன்களால நம்மளால உணர முடியாது. ஏன்னா இதெல்லாம் அச்சித்து அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். எப்படி இந்த லேப்டாப், கம்ப்யூட்டர், இந்த டேபிள் எல்லாம் அச்சித்தோம், அதே மாதிரி இந்த சரீரமும் அச்சித் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஜடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்மளால உயர்ந்த தெய்வீகமான பகவானை உணர முடியாது. அப்ப நம்ம எப்படி உணரணும் இல்லையா? பகவான் இருக்காங்க. அப்போ அப்படின்போது எப்படி ஒண்ணுன்னா, நம்ம பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது மூலியமா நம்ம உணர முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்க விருப்பப்படுறீங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி, பிரேயர்ஸ் சொல்லிடுறீங்களா மங்களாச்சரன்? ஹரே கிருஷ்ணா. ஓகே,
ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात् जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குங்களா? Once Lord Gauranga with his companions came to a washerman who was beating the clothes upon a piece of plank. He asked the washerman to say Hari Bol. The washerman thought that the mendicant had come to beg alms from him. He said to Gauranga, "Oh mendicant, I am very poor. I have nothing to give you." Gauranga said, "I do not want anything from you. Say Hari Bol at least once." The washerman refused. He thought he would be required to pay something to the mendicant. He said, "I am very poor. I can't give up beating the cloth in order to utter the name you have given to me." Gauranga said, "I shall do the beating of the cloth. Please say Hari Bol." The washerman said Hari Bol. Then Gauranga asked him to repeat the same twice. The washerman repeated twice. Then the fire of devotion started. The washerman repeated the name unasked. He began to dance in ecstasy, raising both his hands high. The wife of the washerman brought some food to the washerman. She saw her husband dancing with uplifted hands, uttering Hari Bol, Hari Bol. She also noticed that her husband had no consciousness of his surroundings. She tried to rouse him by calling him loudly, but in vain. She was frightened. She ran to the village and said to the relatives and neighbors, "A ghost has taken possession of my husband. Please help me. Drive away the ghost from him." They all proceeded immediately to see the washerman. He was still dancing in ecstasy. They were afraid to go near him. At last, a bold man caught hold of the washerman and tried to stop his dancing. He too caught the contagion and began to dance with the washerman, uttering Hari Bol, Hari Bol. He embraced the onlookers. They too caught the contagion and danced in ecstasy. The people of the whole village were affected. Gauranga enjoyed the scene for some time and left the place. Chanting of the Hare Krishna Mahamantra is very contagious. Hare Krishna. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்குற பாஸ்ட் டைம்ஸ். கௌரங்கான்றது சைத்தன்ய மகாபிரபுவோட பெயர். சரிங்களா? அந்த வகையில அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எதற்காக அவதாரம் எடுத்திருக்காங்க? ஹிடன் அவதாரம் பத்ம புராணத்துல இருக்கு, சாரி தேவி புராணத்துல இருக்கு. அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் வந்து எல்லோ கலர் காம்ப்ளெக்ஷன்ல ஸ்ரீ சைத்தன்ய கிருஷ்ண சைத்தன்யாவா அவதாரம் எடுப்பாங்க. அவங்க வந்துட்டு நாம சங்கீர்த்தனத்தை எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்ற அந்த ரெஃபரன்ஸ் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோடது தேவி புராணத்துல இருக்கு. அந்த வகையில மகான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் நாம சங்கீர்த்தனத்தை கொடுக்குறாங்க. கலியுகத்தோட தர்மம், பக்தி எப்படி பண்ணணும்னு தெரியாது. அதனால அவங்களுக்கு நம்ம வந்து பக்தி எப்படி பண்ணணும்ன்றத சொல்லி கொடுத்து சாண்டிங் பண்ற முறைய சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா எப்பெல்லாம் நாலேஜ் தேவைப்படுதோ அப்பெல்லாம் பகவான் அவதாரம் பண்ணுவாங்க. அர்ஜுனனுக்கு பகவத்கீதை கொடுத்த மாதிரி
தேவகுத்தி அம்மாவுக்கு கபிலர் ஷாங்கி பிலாசபி கொடுத்த மாதிரி, இல்லைன்னா ஆச்சாரியர்கள் மூலியமா சுகதேவ் கோஸ்வாமி பரிஷத் மகாராஜருக்கு கொடுத்த மாதிரி எப்பெல்லாம் நாலேஜ் தேவைப்படுதோ அப்பெல்லாம் வந்து பகவான் வந்து இன்கார்னேஷன் பண்ணுவாங்கன்றத பாக்குறோம். அந்த வகையில இந்த கலியுகத்துல நமக்கு பக்தி எப்படி பண்றது, நாமத்தை உச்சரிக்கணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத கொடுக்கறதுக்காக சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணியிருக்காங்கன்றத பாக்குறோம். அந்த வகையில கௌரங்க லார்ட் கௌரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய பாஸ்ட் டென்ஸ், இதுவும் வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல இருந்து எடுத்த ஒரு பாஸ்ட் டென்ஸ் தான். ஒரு துணி துவைக்கிறவங்க இருக்காங்க, அவங்க வந்துட்டு துணி துவைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கிட்ட சைதன்ய மகாபிரபு போறாங்க, போயிட்டு வந்து ஹரி போல் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, சரி இவங்க வந்துட்டு நம்ம கிட்ட இருந்து ஏதோ எதிர்பார்க்கறாங்க, இவங்களுக்கு நம்ம சொன்னா நம்ம வந்து ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு, இல்ல இல்ல நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப புவர், நானு என்கிட்ட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பரவாயில்ல, நீ வந்து இது வந்து ஹரி போல்றத ஒரு தடவை சொல்லு, நான் உங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்றது சொல்றாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி சொல்றதுனால நம்ம ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நான் ரொம்ப வந்து ஏழ்மையில இருக்கேன், எனக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, ரெண்டாவது நான் வந்து எனக்கு ஒரு வேலை இருக்கு, பிரிஸ்கிரைப் டியூட்டி, அவங்களுக்கு என்ன அந்த துணியெல்லாம் துவைச்சு அதை வந்துட்டு கொண்டு போய் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். அப்படின்னும் போது எனக்கு சாண்டிங் பண்ணல நேரம் இல்லை, நான் வந்து க்ளோத்லாம் வாஷ் பண்ணும், நான் செய்யறேன் உனக்காக, நீ ஹரிபோல் சொல்லு, ஒரு தடவை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஹரிபோல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் 2 தடவை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்களும் என்ன பண்றாங்க, இன்னொரு 2 தடவை சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த நாமத்தோட ருச்சி அவங்களுக்கு கிடைச்சிருது. உடனே என்ன பண்றாங்க, அவங்க பக்தியில எஸ்டசி ஸ்டேஜுக்கு போறாங்க அப்படின்றத பாக்குறோம். ரொம்ப செலக்டட் ஆத்மாக்களும் இந்த மாதிரிலாம் நடக்கும், சரிங்களா. இதுல கூட ஸ்ரீ சம்பிரதாயத்துல கூட இவங்க இருக்காங்க, தனுதாஸ் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட மனைவியோட கண் வந்து ரொம்ப அழகா தெரியுமா. அப்ப வந்துட்டு இது வந்து ராமானுஜருக்கு தெரிஞ்சிருது. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்கள கூப்பிடுறாங்க, தனுதாசரை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு போயிட்டு, உனக்கு வந்து நான் வந்து இன்னும் ரொம்ப அழகான கண்ணு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்படியா, சரி அப்படின்னா நான் வந்துட்டு அவங்களுக்கே நான் அடிக்டட் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க கிட்ட கூட்டு இவங்க பெரிய பெருமாள்கிட்ட கூட்டு போய் அவங்களோட இது கண்ணை வந்து காமிக்கிறாங்க. அதுல பார்த்து அந்த அழகுல அப்படியே மயங்கி அவங்களுக்கு அடிக்ட் ஆகி, அப்புறம் ராமானுஜருக்கு அவங்க கிரேட் சர்வெண்ட் ஆகி நல்லபடியா அவங்க பெரிய டிவோட்டி ஆகுறாங்க அப்படின்றது பாக்குறோம், அவங்களும் உங்க ஒய்ஃபும். இப்ப நம்மளும் போய் பாக்குறோம் கோயில்ல, அந்த ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் ஏற்படுதா அப்படின்னா எனக்குலாம் இல்ல. எதனால அப்படின்னா அந்த குரு அவங்க தேவை. ராமானுஜர் சொல்லி, ஏன்னா பகவான் வந்து ஆச்சாரியர்கள் கிட்ட ரொம்ப பிரியமா இருப்பாங்க, அவங்க சொன்னாங்கன்னா செய்வாங்க இல்லைங்களா. ஹிரண்யகசிபு பிரகலாத் அவங்களோட பாஸ்டன்ஸ்ல கூட பாக்குறோம், பிரம்மா வந்துட்டு ஹிரண்யகசிபு கேட்ட அந்த அத்தனை வரத்துக்கும் சரின்னு சொல்லிட்டாங்க. பிரம்மா சொன்னதுனால அந்த வரத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு மரணத்தை கொடுத்தாங்க ஹிரண்யகசிபுக்கு. பிரகலாத் மகாராஜர் தூண்ல இருக்காங்களா அப்படின்னு கேட்டோடனே தூணிலும் இருக்காங்க, துரும்பிலும் இருக்காங்கன்றத சொன்னாங்க. பிரகலாத்ல சொன்ன அந்த ஒரு நிலைப்பாடு அதுக்காக என்ன பண்றாங்க, பகவான் தூண்ல இருந்து வராங்க, அப்படி எப்பயுமே அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. அந்த வகையில ராமானுஜர் சொல்லியிருக்காங்கன்னு உடனே என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அந்த அழக அவங்க காமிக்கிறாங்க. அது அந்த குருவின் மூலியமா, ஆழ்ந்த பக்தர்கள் மூலியமா தான் நம்ம பகவானை யாருன்னு தெரிஞ்சு முக்தி அடைய முடியும். சோ அதனாலதான் எப்பயுமே சர்வெண்ட் ஆஃப் த சர்வெண்ட் அப்படின்னு வந்து பாக்குறோம் இல்லைங்களா, தாசானு தாசன் சொல்லுவோம். ஏன்னா எப்பயுமே பக்தர்களுக்கு சேவை செய்யும் போது நம்ம பகவான் திருப்தி அடைவாங்க அப்படின்றது. அந்த வகையில அவங்களுக்கு அந்த ஃபயர், அந்த பக்தி அவங்களுக்கு ஏற்படுது இல்லைங்களா. அதே மாதிரிதான் இங்கேயும் வந்துட்டு யாரே சொல்றாங்க, ஹரிபோல்னு சொல்லுன்னு சொல்லி யார் சொல்றாங்க, பகவான் சொல்றாங்க இல்லைங்களா, சைத்தன்ய மகாபிரபு சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து எஸ்டசி கிடைச்சிருது. ஏன்னா இப்ப நானும் சாண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் இந்த எஸ்டசி அந்த முறையில இன்னும் வரல. இன்னும் இரும்பு மாதிரி, ஸ்டீல் மாதிரி இதயம் வந்துட்டு ஹார்டா இருக்கு, இன்னும் வந்து டேஸ்ட் அந்த ருச்சி வந்து ஏற்படல. ஆனா இந்த வாஷர்மேனுக்கு ஒரு 2 தடவை சொல்ல சொல்லி 3வது தடவை சொல்லும் போதே அவங்களுக்கு அந்த நாமத்தோட ருச்சி அவங்களுக்கு நல்லபடியா ஏற்பட்டுடுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த வகையில அந்த வாஷர்மேன் வந்து என்ன பண்றாங்களா, அதுக்கப்புறம் பகவான் வந்து சொல்லலையாம், நீ வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லலையா, திரும்பி வந்துட்டு சொல்லு அப்படின்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிறுத்தவே இல்லை, ஒரே அந்த நாமத்தை சொல்லி, பகவான் நாமத்தை சொல்லி ஒரே எஸ்டசில ஹரிபோல் ஹரிபோல்னு சொல்லி அவங்களே வந்துட்டு அந்த எக்ஸ்டசின்னா தன்னை மறந்து இருக்கிற அந்த பரமானந்த நிலை, சரிங்களா. பகவான் மேல அந்த பக்தியில இருந்து தன்னை மறந்து இருக்கிற பரமானந்த நிலை, அந்த நிலையில அவங்க இருக்காங்க. இதை பார்த்த உடனே அவங்க மனைவி அங்க வராங்க, அவங்களுக்கு ஃபுட் எடுத்துக்கிட்டு வராங்க.
அவங்க எங்க வாஷ்மேன் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து இப்படி ஹரிபோல் தன்னை மறந்து தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்றது கான்சியஸ்னஸே இல்லாம உணர்வே இல்லாம இருக்கிறத பார்த்தது அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுது. கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு இப்ப அந்த உணர்வே இல்லை, இவங்க ஒய்ஃப் கூப்பிடுறாங்கன்றது. பயந்து போய் ஊருக்குள்ள போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. நெய்பர்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, ஏதோ பேய் வந்து புடிச்சு போச்சு, அதனால நீங்க எல்லாம் வந்து அந்த கோஸ்ட்டை வந்து அவங்க கிட்ட இருந்து அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். உடனே எல்லாரும் அங்க வர்றாங்க. வந்து பார்த்தா இந்த வாஷ்மேன் வந்து தன்னை மறந்து மகான் நாமத்தை உச்சரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த வாஷ்ரூம் யாரும் கிட்டக்கு போகவும் பயம். அப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷன் வந்து அவங்கள ஸ்டாப் பண்றாங்க. ஆனா அவங்க வந்து அவங்கள வந்து தொடும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, சிந்தாமணி கல் மாதிரிதான் இல்லையா? அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்களுக்கும் பக்தி வந்துடுது. அப்ப வில்லேஜஸ் எல்லாரும் அவங்கவுங்கள தொடும்போது எல்லாருக்குமே பக்தி வந்துடுது. இதெல்லாம் இந்த சக்தி சைத்தன்ய மகாபிரபு கொடுக்குற அந்த சக்தினால நடக்குது. சரிங்களா? ஏன்னா அந்த பப்பியுமே வந்து ஹரிபோல் சொன்னுச்சுன்னு சொல்லி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில இந்த வாஷ்ரூம் எல்லாருமே வந்து எஸ்டெஸ்ல இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரும் கிருஷ்ண பக்தியில இருக்கிறத பார்த்தோன்னே சைத்தன்ய மகாபிரபுக்கு ரொம்ப சந்தோஷமாகி அவங்க வந்துட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில் நாம சங்கீர்த்தனத்தை எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்றத பாக்குறோம். இப்ப சாண்டிங் ஹரே கிருஷ்ண மகாமந்திரா அது வந்து ரொம்பவே சிறப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தது. இந்த மாதிரி ஒரு அதாவது வாஷர்மேனோட ஒய்ஃப் வந்து சொல்றாங்க இல்லையா, பேய் பிடிச்சு போச்சு என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி ஹரிநாமத்துல நமக்கு அந்த நிலை வந்ததுன்னா ரொம்பவே சந்தோஷம். யாரும் காப்பாத்தவே வேணாம். அந்த அளவுக்கு நம்ம பக்தியில தெளிச்சு பகவானோட நாமத்தை உச்சரிக்கிற அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்தாலும் இந்த ஜட உலகத்தை மறந்து நம்ம எல்லாரும் அந்த நிலைப்பாட்டுல இருக்கிறதுன்றது ஒரு தனி சுக்ருதி சுகம் இல்லைங்களா? அந்த வகையில இந்த இரும்பு மாதிரி இருக்கிற மனதை பகவானே வந்து எப்படி தனுதாசருக்கு ராமானுஜர் கொடுத்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபு அந்த குட்டி பப்பிக்கு கொடுத்தது, அப்புறம் இந்த வாஷர்மேனுக்கு கொடுத்தது, அந்த மாதிரிலாம் கொடுத்த மாதிரி நமக்கும் நல்லபடியா இந்த பக்தியில உள்ள அந்த இனிமைய கொடுத்து எஸ்டஸ் ஸ்டேஜுக்கு பிரேம பக்திக்கு கொண்டு வரணும்ன்றத நம்ம வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தது. நாமத்தோட அந்த சுவை தெரிஞ்ச அந்த வாஷர்மேன் என்ன பண்றாங்க, ரொம்பவே சிறப்பு அவங்களுக்கு ஏற்படுது இல்லைங்களா பக்தியில. அதுதான் நம்மளோட தர்மம். நம்ம இதுல வந்துட்டு தான் பரோ தர்மான்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நான் வந்து எனக்கு துணி துவைக்கிற வேலையெல்லாம் விட முடியாது, அதனால நான் அதை விட்டுட்டு நாமத்தெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு. ஆனா வந்து பரோ தர்மான்றதே ஒரு ஆத்மா பகவானு பக்தி பண்றதுதான். அவங்க செய்யற எந்த தொழிலா இருந்தாலும் அந்த தொழிலை பகவானுக்காக செய்யணும் அப்படின்றதுதான். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில பரோ தர்மா அதே மாதிரி நமக்கும் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் ஒண்ணு பக்தி மார்க்கத்துல இருக்குன்னா தர்மமா தான் இருக்கும். அது நம்ம கண்டிப்பா அதர்மத்துல ஈடுபடுறதுக்கு மனசு ஒப்பாது. அப்படியே அந்த நிலைப்பாட்டுக்கு வந்தா கூட நம்மளுக்கு அது வந்து மனது உறுத்தும் இல்லைங்களா? சோ அந்த வகையில நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது பகவான் சம்பந்தமா செய்யணும் அப்படின்றது அந்த வகையில அது பகவானை திருப்தி பண்ற செயலா இருக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பரோ தர்மா அதுதான் மனிதர்களுக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம இது சிக்ஷாஷ்டகம்ல 3வது verse நம்ம பாக்குறோம். சிக்ஷாஷ்டகம் சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தது. त्रिनाथपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मानदेना कीर्तनीय सता हरिः. One should chant the holy name of the Lord in a humble state of mind. Thinking oneself lower than the straw in the street, one should be more tolerant than a tree, devoid of all sense of false prestige and ready to offer all respects to others. In such a state of mind, one can chant the holy name of the Lord constantly. Shri Shri Shikshashtakam by Lord Chaitanya அப்படின்றத பாக்குறோம். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். 8 ஸ்லோகமுமே முக்கியம். அதுல வந்து இது ரொம்ப எனக்கு பர்சனலா ரொம்ப முக்கியமான ஸ்லோகமா நான் நினைப்பேன். ஏன்னா ஒன் ஷுட் சாண்ட் த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட் இன் ஏ ஹம்பிள் ஸ்டேட் ஆஃப் மைண்ட். இது ரொம்ப வந்துட்டு அவசியம். ஒரு டிவோட்டி நம்ம ஒரு ஸ்பிரிச்சுவல் இருக்கிறோம் அப்படின்னும் போது அந்த ஹம்பிள்னஸ் அதுதான் அடையாளம். அந்த டிவோஷனல்ல அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருக்கணும். எப்படி அந்த ஹம்பிள்னஸ் இருக்கணும் அப்படின்றதுக்கு சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருக்காங்க, திங்க் ஒன் செல்ஃப் லோவர் தென் த ஸ்ட்ரா இன் த ஸ்ட்ரீட். புல் இருக்குங்களா, புல் எப்பயுமே எப்படி இருக்கும், தாழ்ந்து பணிஞ்சு இருக்கும் இல்லைங்களா? ஒரு புயல் வந்தாலும் என்ன ஆகும், அது புல்லுக்கு ஒண்ணும் சேதராகாது. ஏன்னா அது தாழ்ந்து பணிஞ்சு இருக்கு. எப்பயும் மெரிச்சா கூட அது என்ன ஆயிடும், தன்னை நிறுத்திக்கும் திரும்பி இல்லைங்களா? அதுக்கு அந்த பணிவு அப்படின்றது இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி எப்பயும் நம்மளோட மைண்ட் வந்து ஹம்புலா இருக்கணும். அந்த ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு, ஏன்னா எப்பயும் நம்ம பகவானே சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, அது உணர்வு நம்மளுக்கு வந்துருச்சுன்னா
நம்ம வந்துட்டு அந்த ஃபால்ஸ் ஈகோ அப்படின்றது நம்ம கிட்ட வராது அப்படின்னா நம்ம திறமை கூட பகவான் தான். ஸோ அதனால நம்ம எதை அச்சீவ் பண்ணாலுமே சரி, அது நமக்குள்ள பகவான் திறமையா இருந்து அதை நம்ம கிட்ட இருந்து அது வெளியில வருது. அர்ஜுனனும் போர்ல வின் பண்றாங்கன்னா பகவானோட திறமைதான். பகவான் திரும்பி கோலோகம் போன உடனே அவங்களால அந்த அதே இது தனுஷ் அவங்களால எடுக்க முடியல இல்லைங்களா? அதுதான் அந்த அப்போதான் அவங்களும் அந்த பாகத்துல சொல்லுவாங்க, இது வரைக்கும் நான் தான் வந்து காண்டிவத்தை நல்லபடியா தூக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன், போர் நல்லா பண்ண நினைச்சேன், ஆனா அதெல்லாம் கிருஷ்ணரோட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அதனாலதான் டிவோட்டிஸ் எப்பயுமே ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணா கூட பகவானோட அனுகிரகத்தில் அப்படின்றதுல அவங்களுக்கு தெளிவா ஒரு ஞானம் இருக்கும். அந்த வகையில எப்பயுமே அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது நமக்கு இருக்கணும் அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ஒன் ஷுட் பி மோர் டாலரண்ட் தேன் எ ட்ரீ. ட்ரீயை வந்துட்டு கட் பண்றாங்க அப்படின்னா அது என்ன பண்ணுது, பொறுத்துக்குது. இந்த வலி அது பொறுத்துக்குது இல்லைங்களா? அதால என்ன இருந்தாலும் ஓட முடியாது, அது பொறுத்துட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? அந்த வகையில நம்மளும் எப்படி இருக்கணும், அந்த டாலரன்ஸ் அப்படின்றது இருக்கணும். டாலரன்ஸ் இருக்கலாம். எதுல இருக்கலாம்னா பகவானை நிந்திக்காத பட்சத்துல, பக்தர்களை நிந்திக்காத பட்சத்துல, வேதத்தை குறை சொல்லாத பட்சத்துல நம்மளுக்கு டாலரன்ஸ் இருக்கலாம். பகவானை யாராவது நிந்திச்சாங்க, டிவோட்டிஸ் யாராவது நிந்திச்சாங்க, வேதத்தை குறை சொன்னாங்கன்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, டாலரன்ட், அதாவது அந்த டாலரேட் பண்ணிக்க கூடாது. அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா நம்ம பேசணும் அப்படின்றத ரியாக்ட் பண்ணணும். அப்போ எப்படி இருக்கணும், ஆனா இந்த மாதிரி விஷயம், இந்த ஜட உலக விஷயங்கள் நம்ம எப்படி இருக்கணும், டாலரண்ட் தேன் எ ட்ரீ. ட்ரீ எப்படி பொறுத்துக்குதோ அதை கட் பண்ணும்போது வலி வேதனையும் அந்த அளவுக்கு டாலரண்டா இருக்கணும். டிவைட் ஆஃப் ஆல் சென்ஸ் ஆஃப் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், அந்த ஃபால்ஸ் ஈகோ, அதுவும் நம்மளது என்னது, அந்த அச்சித்து தான் இல்லையா? இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ அண்ட் மைண்ட், இதெல்லாம் ஷட்டில் ஸ்தூல சரீரத்தோட அடையாளம். அப்ப அந்த ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அதை நம்ம விட்டணும். ரெடி டு ஆஃபர் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ் டு அதர்ஸ், நம்ம வந்து எப்பயும் மற்றவங்களுக்கு மரியாதைகள் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன் சச் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், இந்த மாதிரி, ஏன்னா இதுதான் வந்துட்டு ஏன் ஏன் இது அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்து நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த மாதிரி மனநிலையில செய்யும்போது நம்ம கிட்ட அந்த அனர்த்தங்கள் இருக்காது இல்லைங்களா? காம, குரோத, மோக, லோப, மதம், ஆச்சரியம், இந்த அனர்த்தங்கள்லாம் இருந்ததுன்னா பக்தி தழைக்காது. அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி அனர்த்தங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நிலைப்பாடு, ஹம்பிள்னஸ், டாலரன்ஸ், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறது, ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், இதெல்லாம் இல்லாம இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு பக்தி நல்லபடியா நல்ல மண்ணுல நல்ல நல்ல என்ன சொல்றது, இந்த உரம்லாம் போட்டு நல்ல பதமான மண்ணுல ஒரு விதை விதைச்சா எப்படி நல்லா வளரும், அந்த மாதிரி நம்மளோட மனதுல பக்தி நல்லா செழிப்பா வளரும். இன் சச் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் ஒன் கேன் சாண்ட் தி ஹோலி நேம் ஆஃப் த லார்ட் கான்ஸ்டன்ட்லி. ஸ்ரீ ஸ்ரீ சிக்ஷாஷ்டகம் பை லார்ட் சைத்தன்யா. இதெல்லாம் படிக்கிறோம், வாழ்க்கையில கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு, முக்கியமா எனக்கு. பட் ஆனாலும் மகானோட அனுகிரகத்துல நல்லபடியா கிடைக்கட்டும் பலம் பக்தி பண்றதுல, இந்த ஜட உலகத்துல டிட்டாச்மெண்ட்ல அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானம் பாவனே விஷ்ணு நம அனந்த கோடி விஷ்ணுக்கு ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. श्री विद्या माता जी, पद्मा माता जी, रति माता जी, प्रणाम. हरे कृष्णा माता जी. ஓகே, சாண்டிங் யாருக்கும் விருப்பப்படுறீங்களா பண்றதுக்கு? நான் பண்றேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி நீங்க பண்ணதுக்கு அப்புறம் ரத்தி மாதாஜி நீங்க பண்றீங்களா? சரி மாதாஜி, நான் பண்ணட்டுங்களா இப்போ? இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा, श्री अद्वैत गदाधरा, श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम தூங்குறப்பா இதுதான்ப்பா கிளாஸ் போயிட்டுப்பா பகவத்கீதா கிளாஸ் கிளாஸ் போயிட்டு ஹரே கிருஷ்ணா இது हरे कृष्णा माता जी கிளாஸ் பகவத்கீதா கிளாஸ் போறோம் மாதாஜி சிவதே மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி போயிட்டு இருக்கு மாதாஜி இல்ல நீங்க மியூட்ல இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण हरे कृष्ण हरे कृष्णा माता जी हरे कृष्ण माता जी हरे कृष्णा ஓகே மாதாஜி. அது வரைக்கும் நாங்க சாண்டிங் பண்றோம். நீங்க அடுத்தது ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க. हरे சரி कृष्णा ஓகே माता மாता जी जी ஹரே होती है கிருஷ்ணா. அவசியம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. कृष्ण सही प्रणाम प्रभुजी. हरे कृष्णा. अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे राम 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 क्लास हरे हरे कृष्णा कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण कृष्ण
हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे राम राम हरे कृष्ण कृष्ण कृष्ण
Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna, Hare Ram, Hare Ram. Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram. Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, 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 Hare Ram, Hare Ram, Ram Ram. Sri Krishna Chaitanya Prabhu Nityananda, Sri Advaita Gadadhara Vasaji Gaura Bhaktivinoda, Hare Krishna Mataji வாழ்க வளமுடன். ரேஷ்மா பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீ வித்யா மாதாஜி, ஃப்ரீயா இருக்கீங்களா? சாண்டிங் பண்ணி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே பிரபுஜி, இன்னொரு தடவை சாண்டிங் பண்ண முடியுங்களா? Hare Krishna Mataji செஞ்சிடறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Sri Krishna Chaitanya Prabhu Nityananda, Sri Advaita Gadadhara Vasaji Gaura Bhaktivinoda, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna,
Hare Ram Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare. Hare Ram Ram. Hare Krishna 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 Hare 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 Hare Ram Ram. Hare Krishna Krishna Krishna
हरे राम राम राम, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम राम राम, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्तवृंद, हरे कृष्णा माताजी வாழ்க வளமுடன். கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஓகே, இப்ப நான் ஒன் டைம் பண்ணிடுற பிரபுஜி, அப்புறம் இன்னொரு தடவை உங்களால பண்ண முடியுங்களா? ஓகே, இப்ப நான் ஒன் டைம் பண்ணிடுறேன். ஹரே ओके प्रभुजी, हरे कृष्ण। नमो विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्य तदेशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण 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 हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 रामा राम रामा हरे हरे
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। जय श्री कृष्ण प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण मंदिर श्री प्रभुपाद की जय। हरे कृष्णा। हरे कृष्ण श्री जानकी रामन। हरे कृष्ण हरे कृष्णा माताजी படிக்கட்டுமா कृष्ण माताजी चैतन्य இப்போ प्रभुनित्यानंद श्री हरे कृष्णा अद्वैत गदाधर माताजी वासादि गौर भक्तवृंद प्रभु हरे जी, कृष्ण कृष्ण हरे प्रभु हरे, जी, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्णा कृष्ण माताजी हरे हरे, प्रभु जी हरे स्टार्ट राम करेंगे राम माता राम। जी, वेरी सॉरी माता जी। हरे சரி மாதாஜி कृष्ण। ப்ராப்ளம் இல்ல மாதாஜி हरे कृष्णा हरे माताजी कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम,
Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Ram Ram. Hare Krishna Hare Krishna Hare Ram. Hare Krishna Krishna Hare Ram Ram. Hare Krishna Krishna Hare Ram Ram. Hare Krishna Krishna Hare Ram. Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Ram. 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 Hare Krishna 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 Hare Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Hare Ram Ram. Hare Krishna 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 Hare Ram Ram. Hare Krishna Krishna Hare Ram Ram. Pakitlo. Hare Krishna Krishna Hare Ram. Hare Krishna Krishna Hare Ram. Naveen. Hare Krishna Hare Ram. Hare Krishna Krishna Hare Ram. Hare Krishna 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 Hare Ram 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 Ram. Sri Krishna Saidana Prabhu Nityananda Advaita Gadara Vasadi Gaura Bhaktananda. Hare Krishna Mataji.